Hello guys, நீங்க பாத்துக்கிறது மிஸ்டர் சன் சிட்டி guys. இன்னைக்கு நான் அன்பாக்ஸ் பண்ண போறது என்ன கேட்டிங்கனா ஒரு சோட்டா சைஸ்ல குட்டியான ஒரு மினி ஃப்ரிட்ஜ் தான் guys இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குங்கறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். சோ எல்லாரும் பெரிய சைஸ்ல ஃப்ரிட்ஜ் வந்து பாத்திருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி சோட்டா சைஸ்ல அது ரொம்ப குட்டியா போர்ட்டபிளா வந்து பாத்தீங்க இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜ் தான் இன்னைக்கு நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி வர்க் பண்ணுதுங்கறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் guys. எப்பவும் இந்த வீடியோ நம்ம Okay guys, இப்போ வந்து நம்மள இந்த சோட்டா சைஸ் ஃப்ரிட்ஜ் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நான் Flipkartல வந்து வாங்கியிருந்தேன். இன் கேஸ் நீங்க வாங்குறதா இருந்தா இதுக்கு வாங்கணும் பெரிய சைஸ்லயே படா சைஸ்ல வாங்கிக்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா போர்ட்டபிளா நம்ம வந்து வெளியில கார்ல யூஸ் பண்றது. கார்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா 12 வோல்ட் பேட்டரி மூலமா இது வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். சோ அதனால இது வந்து ஒரு கார்ல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மினி போர்ட்டபிளான ஃப்ரிட்ஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் நீங்கள் அதை வாங்கணுமா வேணாமா இன்கேஸ் நீங்கள் எதாவது ட்ராவல் பண்ணுறீங்க கார் எடுத்துகிட்டு அப்படின்னா மட்டும் அந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது நீங்கள் கூலிங்காக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ இந்த ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லை வீட்டில் வச்சுருந்தாலும் ஆஃபீஸில் கண்டிப்பாக யூஸ் ஆக தான் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் ஒரு போயிட்டு இருந்தாலும் இப்போ நம்ம வந்து இந்த பேக்கை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். இந்த சோட்டா சைஸ் ஃப்ரிட்ஜை வந்து பார்த்துடலாமா. சடன் சடன் தலை குப்பார இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க அப்புறமண்ணா ஓகே. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோட்டா சைஸ் ரெஃப்ரிஜிரேட்டர். ஸோ மினி ஃப்ரிட்ஜ் ஓகேங்களா. இதுக்குள்ளே வந்து நம்ம பெருசாக எதாவது நிறையா வச்சிட முடியாது. ஆனால் வந்து சின்ன சின்ன பொருட்கள் லைக் சின்ன சின்ன கூல் ட்ரிங்க்ஸு கர்டு மில்க் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம உள்ளே வந்து வச்சுக்க முடியும். ஓகே, இதெல்லாம் போயிட்டு இருந்தாலும் இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாமா. ஸோ ஓப்பன் பண்ணோன்னே உள்ளே வந்து நமக்கான பில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க இருக்கட்டும். அப்புறம் சின்ன ஒரு ஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கோய்ஸ் இதுதாங்க நம்முடைய சோடா சைஸ் ஃப்ரிட்ஜ். வா சாரி எவ்வளோ குட்டியாக இந்த ஃப்ரிட்ஜை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பாருங்கள். வேறு லெவலில் பார்க்குறதே சும்மா அட்டகாசமாக வந்து இருக்குது. Tropicool அப்படின்ற பிராண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிங் ஆகிறதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் உள்ளே வந்து இருக்குது. ஐ மீன் ஹீட் சிங் உள்ளே இருக்கிறது அதான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து கூலிங் ஆகிறதுக்கு. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா கோல்டு வந்து கொடுத்தனா கீழே ஹாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் இது வந்து கூலிங்காக வச்சுக்கலாம் நினைக்கிறேன், கொஞ்சம் ஹாட்டாகவும் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேணா வச்சிங்கன்னா ஆஃப் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது, அதுவும் இருக்குது. ஓகே, இது எப்படி ரன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசி அண்ட் ஏசி ரெண்டுலேயுமே இது வந்து ஒர்க் ஆகுது. இதான் வந்து அல்டிமேட்டு. ஸோ வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏசி பவர் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம் ஓகேங்களா. இதில் வந்து நீங்கள் ப்ளக் பண்ணி வீட்டு ஹோமில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ராவலுக்கு காரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டிசி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அடாப்டர் யூஸ் பண்ணி நீங்கள் இது வந்து சார்ஜ் பண்ணி கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான சார்ஜர்ஸ் உள்ள இதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்கு அப்படி பார்க்கலாமா. டாடான் எங்கிட்ட ஓப்பன் பண்ணுறது டாடா ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. ரெடி ஓ சீரியஸ் காய்ஸ். அந்த நியூ ஃப்ரிட்ஜு நம்ம பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கினா கூட அந்த ஸ்மெல் வரும்ல அதே ஸ்மெல் உள்ளே வந்து இருக்குங்க. இதுக்கான சார்ஜிங் போர்ட் ஒன்று சார்ஜிங் கேபிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ காரில் வந்து நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான தனி கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காரில் 12 வோல்ட் பேட்டரியில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி இதை வந்து டிசி அடாப்டரு அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி அடாப்டர். ஸோ வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கேபிள் யூஸ் பண்ணி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஃப்ரிட்ஜில் பெரிய ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாதிரியே இங்கே ஒரு சின்ன ஒரு இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வேணாம்னு நினச்சிங்கன்னா பெரிய எதனா பொருள் இதுக்குள்ளே வைக்கக்கூடிய சின்ன பொருட்கள் அந்த மாதிரினா வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த இதோ கிளிப்பை தூக்கி மாட்டி விட்டு இதுக்கு மேலே எதனா ஒன்று வச்சுக்கலாம், கீழே ஒன்று வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். யுவர் சாய்ஸ் தான், உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து க்ளோஸும் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய போர்ட்டபிளான ஃப்ரிட்ஜ். பார்க்க குட்டியாக க்யூட்டாக வந்துருக்கு. இப்போ இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னா எப்படி வாங்க டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய சோட்டா சைஸ் ஃப்ரிட்ஜை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறதுக்கான நேரம் வந்தாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசி அடாப்டர் வந்து போட போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு ப்ளக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ப்ளக்கை எடுத்து நம்ம ப்ளக் பண்ணிக்க போகிறோம். ப்ளக் பண்ணிட்டு சுவிட்சை போட போகிறோம். ஓகே, போட்டாச்சு. அண்ட் இப்போ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது வந்து ஏசி. ஸோ 220 வோல்ட்டில் வந்து ரன் ஆகக்கூடியது. கரெக்டாக இதில் வந்து நம்ம இதை ப்ளக் பண்ணிக்கணும். ப்ளக் பண்ணியாச்சு.
ஓகே, நம்மளுடைய ஃப்ரிட்ஜை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இதுக்குள்ள வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சுவிட்சை போட்டிங்களா? போட்டாச்சு. அண்ட் இப்போ வந்து நம்மளுடைய ஃப்ரிட்ஜை வந்து நான் ஆன் பண்ணுறேன். கூல் வைக்க போகிறேன் நான். கூல் சுவிட்ச் போடுது. ஓடுதா ஃபேனு? ஓடுறதே தெரில. லைட்டு எரியுது லைட்டு, ஆனால் தெரியல. சன்லைட்டில் இருக்கிறதுனால தெரில. நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து கூல் மோடில் வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இனிமேல் கூல் ட்ரிங்க்ஸ் வச்சு நம்ம வந்து கூல் பண்ணிக்க முடியும். நான் இப்போ டோரை ஓப்பன் பண்ணுறேன். டோர் ஓப்பன் பண்ணிட்டு கீழே அப்பார்ட்மெண்ட்டில் நான் என்னோடய கோக் வந்து வைக்கிறேன். ஒருங்க உள்ள கோக், அப்புறம் வந்து ஃபேண்டா 2 தான் வைக்க முடியுது. 2 டின் கேண்டு தான் வைக்க முடியுது. 4 கூட வைக்கலாம். நல்லா உள்ளே தள்ளி வச்சு இன்னும் கூட வைக்கலாம். ஆமாம், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. 1 லிட்டர் இந்த மாதிரிலாம் வைக்க முடியாது. 1/2 லிட்டர் அதிகபட்சம் இந்த மாதிரி வைக்கலாம். அண்ட் இங்கே வந்து மாஸா வச்சுருக்கோம். இன்னொரு டின் இருக்குது, இது எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. ஓகே, இப்போ உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூல் ட்ரிங்க்ஸ் வச்சாச்சு. நம்ம இதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம். அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் இது வந்து கூலிங் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சோட்டா சைஸ் குட்டியான ஃப்ரிட்ஜ் அப்படின்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இது வந்து கூலாகிறதுக்கு. ஒரு 1/2 hour கழிச்சு எந்த கண்டிஷனில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். 2 hours later. Guys, நம்மளுடைய இந்த சோட்டா சைஸ் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி கரெக்டாக 1.5 hours கிட்ட வந்து இருக்கும். உள்ள வந்து நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அண்ட் இப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் வந்து அந்த சின்ன லைட் அந்த கூலிங் வந்து ஃபீல் பண்ண முடியுது. பேக்கில் வந்து லைட்டாக அந்த ஹீட் வந்து ஃபீல் பண்ண முடியுது. அப்புறம் உள்ளே வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஓகே, ரெடி 3 2. வீட்டில் இருக்க பெரிய ஃப்ரிட்ஜ்னால் திறந்தோன்னா உள்ளேருந்து அந்த புகைகள்லாம் வேகமாக வரும். ஸோ இது வந்து சோட்டா சைஸ் ஃப்ரிட்ஜெலாம் அந்த மாதிரிலாம் வராது. அண்ட் உள்ளே இப்போ நம்மளுடைய கோக் வந்து இருக்குது. வாவ் காய், கூலிங்ஸை நல்லா ஃபீல் பண்ண முடியுது. உள்ளே வந்து எப்படி கூலிங்காக இருக்கணும். இந்த ஏரியா அந்த கலராக இருக்குல்ல, ப்ளூ கலர், இந்த ஏரியா மட்டும்தான் கூலிங் ஆகி அப்படியே அந்த ஒரு சில்னஸ் வந்து ஏற்படுத்துது. அண்டு கோக்கோ ஸ்ப்ரைட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குடிக்கிற அளவுக்கு நல்லா வந்து கூலிங் ஆகிருக்கு. ரொம்பலாம் கூலிங் ஆகலை, ஓரளவுக்கு மிட் ரேஞ்சில் நார்மலாக குடிக்கிற அளவுக்கு என்ன கூலிங் இருக்குமோ அந்த அளவுக்கு கூலிங் வந்து ரெண்டுமே வந்து அப்படி அற்புதமாக இருக்குது. பரவாயில்ல. ஒரு 1.5 hour ஆன் பண்ணி வச்சுருந்தேன். இந்த கோக் இந்த கூல் ட்ரிங்க்ஸ் வந்து கூலாக இருக்குது. ஸோ இன்கேஸ் இது அதிகமாக தேவைப்படுவாது, நீங்கள் வந்து வெளியில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தீங்க, ட்ரெக்கிங் போகிறது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ஒரு சோட்டா சைஸ் காரில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்குறதா இருந்தால் லிங்க் நெக்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி வேறு எதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். see you tomorrow.